ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம சிம்பிளாக வீட்டில் இருந்து செய்கிறதுக்கான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் முறுக்கு சுடுறது தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதனால தான் நான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாவு நான் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். ஸோ எப்படின்னா, இப்போ ஒரு படி அரிசிக்கு கடலை ஒரு 3/4 கிலோ கடலை போடணும். இது கூட கொஞ்சம் எள், ஓமம், சீரகம் கொஞ்சமாக போடணும். அப்புறம் டால்டா 100 கிராம் போட்டிருக்காங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்க 10 மிளகா ஆட் பண்ணியிருக்காங்க. காரமாக சாப்பிடுவாங்க அதனால். ஸோ பூண்டு 2, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாவை ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ மாவு இப்போ எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ அரிசி போட்டு ஆட்டி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, இந்த கடலையை மிக்சியில் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை அந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்கும். லைக் கடலைலாம் யாரும் போட்டு அரைக்க மாட்டாங்க. கூடவே இந்த பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மாவை அரைச்சி வச்ச மாவு கூட தான் இந்த கடலை போட்டுட்டு அந்த பொடியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இதை 3 பார்ட்டாக பிரிச்சுட்டோம். ஸோ அதனால் நீங்கள் இப்போ கொஞ்சமாக தான் இப்போ பார்க்குறீங்க வீடியோவில். ஸோ இதில் ஃபஸ்ட்டு எங்கள் அத்தை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, கை முறுக்கு சுட போகிறாங்க. நான் இந்த முறுக்கை பேக்கெட்டில் வாங்குறதோட சரி, ஷாப்ஸில் வாங்கியிருக்கேன். எங்கள் வீட்டில் நாங்கள் இது வரைக்குமே நான் பண்ணதே இல்லை. ஆஃப்டர் மேரேஜ் தான் நானும் இவங்க வீட்டில் பண்ணித்தரும்போது தான் நான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு டைம். ஸோ இது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கையில் அது எப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி எப்படி ரொட்டேட் பண்ணுவாங்க நான் பார்த்தேன். பட் எங்கள் அத்தை ரொம்ப ஃபாஸ்ட்டாக அதை பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு அது முன்னாடியே செஞ்சனால அவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது. அதனால் அவங்க ரொம்ப ஸ்பீடாகவே செஞ்சு முடிச்சிட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. நீங்கள் அவங்க கையை நான் காமிக்கிறேன் வேணா க்ளோஸ்அப்பில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு அந்த சாஃப்டாக இதை ரொட்டேட் பண்ணி எடுத்துட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா, ஓகே இது இந்த மாதிரி பண்ணுறாங்க, இது நல்லா வேகுமா, லைக் அங்கங்கே ஏதாவது வேகாமல் இருக்குமா அப்படின்லாம் ஒரு டவுட் இருந்தது. அந்த திக்னஸ் பேஸ் பண்ணி டவுட் இருந்தது. ஆனால் திக்னஸ் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே எனக்கு ஒரு டவுட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் அது இன்ட்ரெஸ்டடாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு அந்த தாட்டில் அவங்க சொல்லும்போது ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் அந்த வீடியோ எடுக்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். அதனால் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அவங்க மாவு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கையில் ஒரு உருண்டையாக எடுக்கிறாங்க. ஆனால் 2 விரலில் மட்டும்தான் அதை கரெக்டாக விட்டு அந்த கையிலையே சுற்றிடுறாங்க. நான் கைமுறுக்குன்னு சொல்லும்போது நான் ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணிட்டு ஒரு ரவுண்டாக சேர்த்துப்பாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்க ட்ரை பண்ணாங்க. பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால தான் நான் ஷூட் பண்ணேன். ஸோ இதே மாதிரி ஃபஸ்ட்டு அதுக்கு எவ்வளோ வேணுமோ அதை ஃபஸ்ட்டே பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஸோ அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் அதை பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு அதில் ஒரு 3, இதில் ஒரு 3 சுற்றிட்டுருக்காங்க. இன்னும் ஒரு இடம் இருக்குது, அதனால் அதை போடுறாங்க. இந்த சைஸ் நம்மளை பேஸ் பண்ணி தான். நமக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக எடுத்துக்கலாம், பெருசு தான் வேணும்னா பெருசாகவும் சுற்றிக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது தான். இது ஒவ்வொன்றா எடுத்து போடணுன்னு இல்லை, அந்த பிளேட்டை அப்படியே எடுத்து டைரெக்டாக அதில் போட்டிங்கன்னா எல்லாம் விழுந்துடும். அப்படியே பொரிய ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். ஆக்சுவலாக இது அவங்க ரொம்ப குயிக்காகவே பண்ணிட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிட்டாங்க. அது வேகிறதுக்குள்ளே அடுத்து அவங்க வேணுங்கிற அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே பாயில் ஆகிட்ருக்கும்போதே எங்கள் சைடில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அவங்க ஒருத்தங்களே தான் பண்ணாங்க. நான் அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால என்னால் பார்க்க முடியல. நான் அப்பப்போ இடையில சும்மா எட்டி பார்த்ததோட சரி, நான் எதுவுமே பண்ணல, நான் வீடியோ மட்டும்தான் எடுத்தேன். ஸோ இன்னொரு குட் நியூஸ் நாங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இதை நாங்கள் ஆக்சுவலாக பக்கத்தில் டேஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்தோம். அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறனால அவங்க லைக் ஒரு அமௌண்ட் பே பண்ணி நாங்கள் வாங்கிக்கிறோம், நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்னா, நாங்கள் அந்த மாதிரியும் இப்போ லைக் பிஸ்னஸ் மாதிரி இதை ஒரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் ஆன்லைன் டெலிவரிஸ் எல்லாமே எடுக்கலான் இருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் டெஃபினட்டாக கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ நான் ரிப்ளை பண்ணுறேன். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணலான்னு தான் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் இதை நினைக்கவே இல்லை, நாங்கள் இப்படி நார்மலாக பண்ணுற ஒரு விஷயம் இப்படி போகும்னு.
ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல ஹாப்பியாக தான் இருந்தது கேட்கும்போது. ஸோ நீங்களும் இதை வந்துட்டு பண்ணணும், லைக் பண்ணணும்னு நினச்சாலும் ஓகே, இல்லை எங்ககிட்டேருந்து வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, நாங்கள் அதுக்கும் ஆன்லைன் சர்வீசஸும் பண்ணி தருவோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இதில் ஒவ்வொன்றா நான் ஜஸ்ட் எடுத்து காமிச்சிட்ருக்கேன். எங்கள் அத்தை சுட்டு சுட்டு வச்சாங்க, நான் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இதை நான் பண்ணிகிட்ருந்தேன். பெருசாக இருக்கா, நல்லா இருக்குல்ல? ஸோ அடுத்து ஒரு பாட் ஆஃப் மாவு. அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அடுத்த வெரைட்டி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ கை முறுக்கு தான் நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து என்னென்னா ரிப்பன் முறுக்கு. அதை வந்து பக்கடானும் சொல்லுவாங்க. ஸோ பக்கடா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேக்கெட்டில் நீள நீளமாக இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து எப்படி போடுவாங்கன்னு பாருங்கள். நான் வந்து குட்டி குட்டியாக போட்டு அது பேக் பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் மொத்தமாக போட்டு உடச்சி எடுத்து பேக் பண்ணுவாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ நீங்கள் பாருங்கள் அது எப்படி பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுட்டாங்க அந்த எண்ணெய் இதாகும்போதே. பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக இது சின்ன சின்னதாக இல்லை, மொத்தமாக ஃபுல்லாக அதில் இருக்கிறது ஃபுல்லாத்தையும் புழிஞ்சு விட்டுட்டாங்க. ஃபுல்லாக பாயில் பண்ணிவிட்டு அது குக்காகவும் ரொம்ப டைமில் எடுத்துக்கல. நார்மலாக ஒரு முறுக்கு எவ்வளோ குக் ஆகுமோ அதே டைம் தான் அதுவும் எடுத்துக்கிச்சு. ஸோ டக்குன்னு குக் பண்ணிட்டாங்க. குக் பண்ணி அப்படியே எடுத்து போட்டுட்டு அடுத்து அதை ஃபில் பண்ணுறதுலேயே அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. நான் ஆஸ் யூஷுவல் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நான் அதுதான் பண்ணேன். ஓகே, அதை ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க நெக்ஸ்ட்டு போடுறதுக்காக. அது பாயில் ஆயிடுச்சுன்னா அப்படின்னா அதை எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு அடுத்து போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து நார்மலாக நம்மளோட முறுக்கு இது பண்ணுறதே தான். அதில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு லைன் மாதிரி இருக்கும், ஹோல் இருக்கும். அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த 3 டாட்ஸ்க்கு பதிலாக இதை டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபுல்லாக போட்டுருவாங்க. நான் வந்து இப்படி தான் போட்டு அதை சின்ன சின்னதாக எடுப்பாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியும். நான் சின்ன சின்னதாக போட்டு போட்டு வேக வச்சிட்ருப்பாங்க நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் நானும் லைவாக பார்க்குறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி இந்த இன்ஃபர்மேஷனில் தெரியும் அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். மேபி எனக்கு தான் லேட்டாக தெரியுதோ என்னமோ. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு காமெடி நடக்க போகுது. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பண்ண போகிறாரு. அவர் வந்து என்னென்னா நார்மலாக வந்துட்டு முறுக்கு சுட்டுறோம் இல்லையா, அதை ஃபுல்லாக வந்து இது பண்ணிகிட்ருக்காரு. ஐ மீன் ரவுண்டாக இல்லாமல் நல்லா குச்சி குச்சியாக வரும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இதுதான் பக்கோடா ரிப்பன் முறுக்குன்னு சொல்லலாம். அந்த பக்கம் கை முறுக்கு இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் சைஸில் இருந்தது வந்து நான் இப்படி அரேஞ்ச் பண்ணி ஃபோட்டோ எடுத்திருக்கேன். தென் அது கூட குச்சி குச்சி முறுக்கும் இருக்குது. நம்ம ஆல்ரெடி நாங்கள் மிக்சர் பண்ணியிருந்தோம், அதுவும் வீட்லேயே பண்ணியிருந்தோம், அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பை பாய்.